வெப்துனியா வாசகர்களுக்கு வணக்கம். இன்றைய மருத்துவம் பகுதியில் இயற்கையான முறையில் இருமல் மற்றும் சளியை விரட்டும் மருத்துவ குறிப்புகளை பற்றி பார்க்கலாம். இருமல் என்பது நுரையீரலை பாதுகாக்க நிகழும் ஒரு இயற்கையான நிகழ்வு. நுரையீரல் பாதையில் கிருமிகள் மற்றும் புகையினால் ஏற்படும் அரிப்பினை போக்குவதற்காக இருமல் உண்டாகுகிறது. இருமல் மூலம் நோய் தொற்று ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். இருமல் என்பது வேகமாக நுரையீரலில் உள்ள காற்றை வாய் மூலம் வெளிப்படுத்துவதாகும். அவ்வாறு செய்யும் பொழுது நுரையீரல் பாதையில் உள்ள கிருமிகள் வெளியேற்றப்படும். இருமல் மூலம் கிருமிகள் நீங்குவதால் நோய் தொற்று ஏற்படுவது தடுக்கப்படுகிறது. இருமல் சளி இருக்கும் பொழுது ஏற்படும். இருமும் பொழுது சளி வெளியேறும். சளி ஒரு வகையான வைரஸ் கிருமியால் ஏற்படுகிறது. சளி குறையும் பொழுது தானாகவே இருமலும் நின்றுவிடும். வறட்டு இருமல் வர காரணம் தூசி, புகை, ஆஸ்துமா, புகைப்பிடித்தல் போன்றவையாகும். வறட்டு இருமலின் போது சளி வெளியேறுவதில்லை. சில மருந்துகளின் பக்க விளைவினால் கூட வறட்டு இருமல் ஏற்படலாம். நம் வீட்டில் உள்ள உணவுப் பொருட்களை கொண்டே இருமல் சளியை முற்றிலுமாக குணப்படுத்த முடியும். இருமல் குணமாக சித்திரத்தை உலர் திராட்சை கஷாயம். சித்திரத்தையுடன் உலர் திராட்சை சேர்த்து கஷாயம் காய்ச்சி குடித்தால் இருமல் உடனே தணியும். சளி மூக்கடைப்பு குணமாக தூதுவளை கீரையுடன் சீரகம், பூண்டு, மிளகு, மஞ்சள் ஆகியவற்றை சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி சாப்பிட்டால் மூக்கடைப்பு குணமாகும். சளி மூக்கடைப்பு குணமாக நெல்லிக்காய் சாற்றில் மிளகுத்தூள், தேன் இரண்டையும் கலந்து குடித்து வந்தால் சளி மூக்கடைப்பு நீங்கும். மஞ்சத்தூளுடன் பூண்டை நசுக்கி உச்சந்தலையில் தேய்த்து கொண்டால் சளி பிடிக்காது. தலையில் நீர் கோர்த்து கொள்ளாது. சில பெண்கள் தலை குளிக்கும் பொழுது அடிக்கடி சளி பிடிக்கும். அவர்கள் குளிப்பதற்கு முன் இவ்வாறு மஞ்சள் தூள் தூவி பூண்டை நசுக்கி உச்சந்தலையில் தேய்த்து பின் குளிக்கலாம். வறட்டு இருமல் குணமாக மிளகுடன் சம அளவு உடைத்த கடலையை சேர்த்து பொடி செய்து பனங்கற்கண்டு கலந்து சாப்பிட்டால் வறட்டு இருமல், புகைச்சல் போன்றவை உடனே குணமாகும். நன்றி, வணக்கம்.